Hi guys, today நம்ம எங்க வந்திருக்கோம்னா SREE Pet Zone. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நேம் வந்து ஸ்பாட்லைட் தமிழ் இருந்த சேனல் நேம் இப்போ வந்து ராகுல் ஸ்கேப்னு மாற்றிருக்கேன். ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இனிமேல் நம்ம சேனல் நேம் ராகுல் ஸ்கேப். வி ஆர் த பெஸ்ட். உங்கள் நேம்க்கா? விஜயலக்ஷ்மி. கடை பேர் கடை எங்கக்கா இருக்குது? ஸ்ரீ பெட் ஜோன் நேம், ஷாப் நேம். கடை வந்து கங்கா தேட்டர்ஸ் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இருக்கும். இப்போ நம்ம கடையில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கா இருக்குது? நம்மளது பேர்டு ஐட்டம்ஸ் இருக்கும். பேர்ட்ஸு, அப்புறமா வந்து ஃபுட்ஸு, அதாவது ஃபிஷ் ஃபுட் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் கேஜஸ் விற்காங்க, டாக் கேஜு, பேர்ட் கேஜு அதெல்லாம் இருக்கும். அது அப்புறம் வந்து அசசரிஸ் இருக்கும், பேர்ட் அசசரிஸு, அப்புறம் டாக் அசசரிஸு அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து இந்த ஃப்ளோர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இந்த ஃப்ளோரில் என்னென்ன ஐட்டம்ஸில் இருக்குது? இந்த ஃப்ளோரில் வந்து டாக் ஐட்டம்ஸ் இருக்கும், பேர்ட் ஐட்டம்ஸ் இருக்கும். டாக் ஐட்டம்ஸில் வந்து டாக் கேஜஸ் இருக்கும், அப்புறமா பெல்ட்டு அந்த மாதிரிலாம் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். டாக் ஹவுஸு அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் பேர்ட்ஸ்லாம் பேர்ட்ஸோட அசசரிஸ் இருக்கும், பேர்டோட ஃபுட் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸு? இங்கே இருக்கிற ப்ராஜெக்ட் ஆகும். இந்த பேர்ட்ஸ் கேஜெலாம் வந்து 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஸ்மால் கேஜஸ்லாம் இருக்குது, 340லேருந்து வரும் ஸ்மால் கேஜஸ்லாம். பெரிய ரொம்ப பிக் கேஜ்லாம் வந்து 7000 மேலேருந்து வரும். சொல்லுங்கள். அது தவிர்த்து டாய்ஸ் தவிர்த்து இப்போ இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுறது அந்த மாதிரி ஃபீட் இருக்கும். அப்புறமா வந்து கப்புங்க இருக்கும், பிளாஸ்டிக் கப்புங்களாம் 7 rupeesலாம் இருக்குது கப்பு. அந்த மாதிரி கப்பு இருக்குது. அப்புறமா வந்து ஹாம்ஸ்டர்து கேஜி, ஹாம்ஸ்டர்து வந்து வீலு அந்த மாதிரிலாம் இருக்குது, பாலு அந்த மாதிரிலாம் இருக்கும். அசரிஸ்லாம் நிறைய இருக்குது. ட்ரெஸ்ஸுங்களாம் இருக்குது, பப்பிக்கு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ பப்பீஸ்லாம் இருக்காக்கா? பப்பீஸும் வரும். என்னென்ன பப்பீஸ்க்கா நம்ம சேல் பண்ணுறோம்? சேல் பண்ணுறதுனா ஷிட்ஸு சேல் பண்ணுவாங்க, கோல்டன் ரெட்ரீவரு, அது மாதிரிலாம் எல்லா டாகும், லேபு எல்லாமே டாகலாம். இப்போ டிஸ்பிளேக்கு இல்லையா? டிஸ்பிளேக்கு வரும். கேட்டால் இம்போர்ட் மாதிரி பண்ணுவோம். நாங்கள் வந்து இது பண்ணுவோம் ஃபார்ம்லேருந்து. டாகோட பாடி பெல்ட்டு, பாடி ஹார்னஸ்ஸு இதெல்லாமே வந்து ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் 4 வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி மேலேயும் பாடி பெல்ட், ஆர்மி பாடி பெல்ட்டுன்ட்டு, அதாவது பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும் உங்கள் டாகோட இது அது இருக்கும். அதே மாதிரி பாடி பெல்ட்டில் ஸ்மாலு, மீடியம், லார்ஜ், இதுலேயும் ஸ்மால் சைஸு ஷிட்ஸு அந்த மாதிரி ஸ்மால் பக்கு அந்த மாதிரி ப்ரீடுக்கெலாம் இருக்குது. அதே மாதிரி வெரைட்டியான இது ஹார்னஸ்லாம், இந்த மாதிரிலாம் ஹார்னஸ்லாம் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் எட்டுன்னு போக சொல்ல உங்கள் டாக் வந்து நல்லா ஷோவாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரைஸ்லாம் வந்து உங்களுக்குலாம் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். உங்களெல்லாம் மீடியம், அதாவது மிடில் கிளாஸ் கூட வாங்குகிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன பெல் மாதிரி வச்ச மாதிரிலாம் இது மாதிரிலாம் வந்துருக்கு. இதெல்லாம் 30 rupees அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து இல்லைங்க, இது கேட்டு கூட போடலாம், கேட்டுக்கு அந்த மாதிரி ரெண்டுத்துக்குமே சேர்த்த மாதிரி போடலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் தம்பிள்ஸு, இதெல்லாம் டாகோட தம்பிள்ஸு. அப்புறம் டூத் கிரைண்டிங் போன் அதெல்லாம், அதாவது சின்ன சின்ன பப்பிங்கெல்லாம் வந்து எதனா கடிக்குது அந்த மாதிரி ஃபீலிங்கில் இருக்கிறதுலாம் இதை மாதிரி டூத் கிரைண்டிங் போன் போடலாம். இதுலேயே ஃப்ளேவர்லாம் அந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் டாய்ஸுங்க. இதெல்லாம் வந்து அந்த அதாவது சுவிங் டாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டாய்ஸ். இதெல்லாம் வந்து டாக் விளையாடுறது டாய். இதெல்லாம் வித் சவுண்டோடு வரும். இதெல்லாம் டாகோட செயின், டாகோட லீஷு, அதெல்லாம் அசசரிஸு. இதெல்லாம் வந்து கேட்டோட டாய்ஸு, கேட்டு வந்து விளையாடுறதுக்கான டாய்ஸ் இதெல்லாம். அதே மாதிரி ட்ரிம்மர், இது வந்து இது ட்ரிம்மர், ஹேர் ட்ரிம்மர். இது டாகுக்கு யூஸ் பண்ணுறது இது. அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து ஃப்ளையிங் டிஸ்க், அதுக்கான ஃப்ரிஸ்பி மாதிரி 3 வெரைட்டிஸில் இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. அதெல்லாம் வந்து இதுவும் இருக்குது, பால், சாஃப்ட் பால். அதெல்லாம் இதெல்லாம் வந்து டாகு பப்பிங்களை யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து சென்டட் பால். இதெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணுறோம்ல டாகோட இது,
அதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். அந்த மாதிரி டாகுக்கு அது யூஸ் பண்ணுறது இது. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் பெல்லோட வரும், பெல்லோட வர பால், ஸ்மால் பால் இதெல்லாம். அதுக்கப்புறம் பப்பிக்கான லீஷ், பப்பிங்கன்னா சாஃப்ட் லீஷு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாலு, அதுக்கப்புறமா மேட்டு வரும். அதுக்கப்புறமா வந்து ஷாம்பு, இதெல்லாம் வந்து ஷாம்பு. அதுக்கப்புறமா கோம்பு அதெல்லாம் வரும். இதெல்லாம் ஷாம்பு, கெனல் வாஷ் அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ட்ராவலிங் எடுத்துகிட்டு போகிறது, பப்பிக்கு அதை மாதிரி கேட்டு எது ஒன்றுமா பெட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ட்ராவலிங் இதுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இதெல்லாம் ஸ்டாண்டிங் பவுலு. இதெல்லாம் வந்து டாகு கேட் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது எல்லாமே வாட்டர் ஃபீடரும் அதுக்கப்புறமா வந்து ஃபுட் ஃபீடரு. இதெல்லாம் கேட் லிட்டர் பாக்ஸ். இது ப்ரைஸ்லாம் எப்படி இருக்காது? ப்ரைஸ்லாம் வந்து 236 அந்த மாதிரி தான் இருக்கும். 236, 200 to 600 ஸ்டார்டிங் அந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் வந்து ஸ்க்ரூ பவுல், அதாவது கேஜில் மாட்டுற மாதிரி பவுல், தட்டி விடாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் டாகுக்கு பப்பிக்கு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட் லிட்டர் பாக்ஸ், க்ளோஸ் டைப் லிட்டர் பாக்ஸ். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஃபேன்சியாக இருக்கும். இப்போ நம்ம கேட்லாம் கூட சேல் பண்ணுறோமா? கேட்டில் தான் சேல் பண்ணுவாங்க. பர்ஷியன் கேட்டு என்ன கேட்டும் சேல் பண்ணுவாங்க. அதேமாதிரி கேட் லிட்டர் ஸ்கூப்பு எல்லாமே. இதெல்லாம் ஆம்ஸ்டருக்கான டாய்ஸ். இதெல்லாம் ஆம்ஸ்டர் எவ்வளோக்கா? ஆம்ஸ்டர் வந்து 300 அப்படி வரும். ஒன்றா இல்லை ஒரு பேரா? 300 400 அப்படி வரும். பேர் வரும். அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் வந்து பேர்டோட டாய்ஸ். இதெல்லாம் பேர்டோட டாய்ஸு, பர்ச்சு ஸ்டிக், வுட்டன் ஸ்டிக். கேஜில் மாட்டினீங்கன்னா அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட வந்து கேஜில் வந்து மாட்டினா அது வந்து அதோட பிரான்ச்சில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி இதெல்லாம் பாலு இதெல்லாம் வந்து இதெல்லாமே டாய்ஸ். இதெல்லாம் ஸ்மால் பேர்ட்ஸு, பிக் பேர்டு எல்லாத்துக்குமே. இதெல்லாம் வந்து கொயர்னஸ் ஃபின்ச்சஸ்க்கு வந்து கொயர்னஸ். அது பார்க்குறதுக்கு வந்து இதுவாட்டம் இருக்கும், அதோட நெஜ இதில் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஃபீலிங் இருக்கும். அதுக்கானது தான் இதெல்லாம் கோகோ நெஸ்ட். இதெல்லாமே அதுதான். இதெல்லாம் பேர்ட் கால்சியம், கால்சியம். இதுவும் பேட் கால்சியம். இதெல்லாம் சீட்ஸுங்க, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சீட்ஸு, எல்லா வெரைட்டிஸும் எல்லாம் என்னென்ன பேர்டுக்கும் இதெல்லாம் சீட்ஸ். ஆம்ஸ்டரு எல்லாத்துக்குமே சீட்ஸ். இதெல்லாம் வந்து கேஜி பேர்டு பாத்ரூம், பேர்ட் பாத் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ஃபீடர் யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஓப்பன் அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கப்ஸு இதெல்லாம் வரும். கப்பு, கட்டில் போன் ஹோல்டரு, அந்த மாதிரி மெட்டீரியல். இதெல்லாம் கப்புங்க. இதெல்லாம் டாகோட மேட்டில் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் மேட் இருக்குது. இதெல்லாம் வாஷபிள் மேட். இது கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களோட டாக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி பெட்டில் இருக்கிற ஃபீலிங் இதில் கிடைக்கும். அப்புறம் டாகோட டவல், மேஜிக் டவல், அதெல்லாம் மேஜிக் டவல். அதை மாதிரி டாகுக்கு தேவையானது பின்னாடி பார்த்திங்கன்னா இதை இருப்பாங்க, வாஷ் பண்ணுற மாதிரி வாஷபிள் தான் அதெல்லாம். என்னோடய பேர் வந்து சுமதி. இது வந்து ஸ்ரீ பெட் ஜோனு கொளத்தூரில் இருக்குது.
எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? ஓகே பண்ணுவோம் சார், டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். ஷாப் ரேட் அந்த மாதிரி ஷாப்புங்கெலாம் வந்து நிறையா ஐட்டம் எடுக்கிற மாதிரி இருந்தால் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க சார். என்னென்ன டைப் பேர்ட்ஸ் சேல் பண்ணுறீங்க? லவ் பேர்டு, காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு, சன் கண்ணூர், பைனாப்பிள் கண்ணூர், மெரின் டொயில் கண்ணூர், பிஞ்சஸ் இம்போர்ட்டட் இருக்கும், ஜம்போ, அந்த மாதிரி பிஞ்சஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிஞ்சஸ் 300லேருந்து 700 வரலும் இருக்குது. லவ் பேர்டு வந்து ஸ்டார்டிங் 300லேருந்து 400, 500 அந்த மாதிரிலாம் இருக்குது. காக்டைல் 3000 வரும் பேரு. ஆப்ரிக்கன் லவ் பேர்டு 3000 பேரு. கண்ணூர், சன் கண்ணூர் வந்து சிக்குனா 12,000 வரும். வைல்டுன்னா பேர் வந்து 35,000 வரும். பைனாப்பிள் கண்ணூர் வந்து ஒரு பீஸ் வந்து 5,000 வரும். மெரூன் டெயில் கண்ணூர் ஒரு பீஸ் 5,000 வரும். லவ் பேர்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. டேங்க் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 1300லேருந்து 5000 வரலாம், 3000, 4000 அந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது ஃபிஷ் டேங்க்கு. அக்சசரிஸ் பார்த்தா நிறைய மாடல் இருக்குது. இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது, பார்க்கலாம், நீங்கள் வந்தால் பார்க்கலாம், நிறைய அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பிளான்டன் டேங்க் இருக்குது, க்ளோஸ் டேங்க் வேணும், ஓப்பன் டேங்க் அந்த மாதிரிலாம் இருக்குது. மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கு, அரவணாக்கு, ஜென்ரல் மெடிசன், டேங்க் கிளீனருக்கு மெடிசன் அந்த மாதிரிலாம் இருக்குது. டாய்ஸுங்கெலாம் ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 200லேருந்து 500, 2000 அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் என்ன வெரைட்டி கேட்குறீங்களோ நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து டேங்கரோடைய அக்சசரி, இது மோட்ரு, ஃபில்ட்ரு அந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கு தேவையான உள்ள அக்சசரிஸுங்க. மோட்ருன்னு பார்த்தா ஆக்சிஜன் தனியாக இருக்குது, ஆக்சிஜனுக்கு தனியாக இருக்குது, ஃபில்டருக்கு தனியாக இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 500 இருக்குங்க ஃபில்டர் மோட்ரு. ஏர் மோட்ரு பார்த்தீங்கன்னா 500 அந்த மாதிரி 300 அந்த மாதிரி ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குது ஆக்சிஜன் மோட்டர்லேயே. ஃபில்டரில் ஆக்சிஜன் இல்லாத ஃபில்டரும் இருக்குது, ஆக்சிஜனோட ஃபில்டரும் இருக்குது. எந்த மாதிரி நிறைய ஃபில்டரில் நிறைய வெரைட்டி இருக்குது டேங்க்குக்கு உண்டானது. இந்த வீடியோ பிடிச்சிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சர்ப்ரைஸ் பண்ண மறந்துடாதீங்க. we are the best. சர்ப்ரைஸ் பண்ண மறந்துடாதீங்க.